மக்களே, வெல்கம் டு மை மொட்டை மாடி. எப்போ கொழிஞ்சி மொட்டை மாடியில் நான் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாலும் காய் எங்கள் ஊர் பக்கத்துல எல்லாம் குப்பை மாதிரி ரோட்டில் கேப்பாரிட்டு கிடக்குதுக்கா. டெரஸ் கார்டனில் இப்படி வளர்த்திட்டு இருக்கிறீங்களாக்கா அப்படின்னு 2-3 கமெண்ட். அது வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கிண்டலே பண்ணிக்கிறீங்க. என்னங்க பண்ணுறது, சிட்டிக்குள்ளே நான் இருக்கிறேன். நானும் இப்படி காடு மேடெல்லாம் சுற்றி தான் இந்த கொழிஞ்சியை கொண்டு வந்து கீழே தரையில் கிரவுண்ட் கார்டனில் பாத்தி கட்டி கூட நான் போட்டு பார்த்தேன். வரவே இல்லையே, முளைக்கவே இல்லையே. சரி, டெரஸ் கார்டனில் ஒரு 2-3 செடி வச்சேன். என்னடா நான் விதைகள் பரவி எல்லா தொட்டிலையும் முளைச்சிருக்கும். குறிப்பாக வந்து இந்த கேசவர்தினி அவுரிக்கெல்லாம் இவங்களை வந்து ஒரு பெஸ்ட் கம்பேனியன் பிளான்ஸாக நான் பார்க்குறேன். இவங்க இருந்தால் கேசவர்தினி சரி, அவுரி சரி, மற்ற செடிகள் எல்லாமே செழிப்பாக வளர்கிறாங்க. ஆனால் இப்போ நான் இவங்களை எடுத்தது அடி உரம், தழைச்சத்து உரமாக வாழைக்கு கொடுக்கலான்ட்டு. ஹாப்பி கார்டனிங்.